ETF அப்படின்றது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி 50 ETFன்னு ஒன்று எடுத்துக்கோங்க. அதாவது இந்த ட்ரெண்டிங்கில் இருக்கிறது நிஃப்டி பீஸ் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் நிஃப்டி 50 இருக்கக்கூடிய 50 கம்பெனியை தனித்தனியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஐ திங்க் 1.5 lakhs மேலே என்ன பண்ணணும்னா தேவைப்படும். 1.5 லட்ச ரூபா மேலே என்ன ஆகும்னா வந்துப்படும். 1.2லேருந்து 1.5 வரைக்கும் தனித்தனியாக நீங்கள் ஒவ்வொரு கம்பெனியோட ஒரு ஷேர் வாங்கணும் அப்படின்னா. பட் இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நிஃப்டி பீஸ் அப்படின்றது ரேட்டு நான் லாஸ்ட்டாக பார்க்கும்போது 280 சம்திங் இருந்துச்சு. பட் 300க்குள்ளே தான். ஸோ நீங்கள் ஒரு ETF வாங்கிட்டீங்க, அதாவது நிஃப்டி பீஸ் அப்படின்ற அந்த நிஃப்டி 50 இது பண்ணக்கூடிய ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு ETF வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிஃப்டி 50ல் இருக்கக்கூடிய 50 கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாதிரி. இப்போ அந்த 50 கம்பெனி உங்களுக்கு வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா உங்களோட ETF என்ன ஆகும், அப்போ வந்து போகும். அந்த 50 கம்பெனியில் மேக்ஸிமம் போர்ஷன் ஆஃப் கம்பெனி நெகட்டிவ்ல இருக்குன்னா என்ன ஆகும், டவுன் வந்து ஆகும். எப்படி வந்து உங்களுக்கு வந்து அந்த நிஃப்டி 50 ஃப்ளக்சுவேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, சிமிலர் அதே மாதிரி தான் அந்த நிஃப்டியோடைய மூமெண்டமும் ஏறும்.